ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் சூப்பரான ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஒசூர் டு பெங்களூர் தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ பெங்களூரில் சின்னதாக ஒரு ஒர்க் இருக்குது, அதை முடிக்கிறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். என்ன ஒர்க்கு அப்படின்றத நான் போக போக வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ பெங்களூரில் நம்ம கலசிப்பாளையம் அப்படின்ற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம போகிறதுக்கு முன்னாடி பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு ஏரெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்ப போகிறோம். ஸோ டைம் இப்போவே 2 o'clock ஆயிடுச்சு. லைட்டாக மழை வேற தூறுது. கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது கைஸ். பெட்ரோல் ஃபில் பண்ணியாச்சு, ஏர் செக் பண்ணியாச்சு, அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம இப்போ கலசிப்பாளையம் எதுக்கு போயிட்டுருக்குறோம் அப்படின்னா லீஹா ஃபோட்டோகிராஃபியோட ஆல்பம் ஒன்று பிரிண்ட் பண்ணி கேரளாவிலேருந்து கலசிப்பாளையமுக்கு தான் அனுப்பி வச்சுருக்குறாங்க. ஸோ அதை ரிசீவ் பண்ண தான் நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம். லீஹா ஃபோட்டோகிராஃபியோட அவுட்புட் பார்க்கணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க்கு என்னோடய ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்கொயரிஸ் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதில் போய் மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுவாங்க. இப்போது ரீசெண்ட் டைம்ஸில் எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அதில் அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ரொம்ப நாளாகவே ஷார்ட்ஸ் வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். ஷார்ட் வீடியோஸ் போடும்போது என்னாகும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வராது. ஸோ அதனால் நான் இனிமேல் மேக்ஸிமம் லாங் வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட் வேணும் அப்படின்றத சொல்லுங்கள், நான் அதுக்கு தகுந்த மாதிரி கண்டென்ட் மேக் பண்ணி போடுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோஸ் பற்றின உங்களோட தாட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். பெங்களூர் கிளைமேட் எப்பயுமே ப்ளசண்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மழை பெஞ்சிட்டு ட்ராவல் பண்ணி போகும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. காமனாகவே எங்கள் ஃபேமிலி மொத்தத்துக்குமே ட்ராவல் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ நிறைய பிளேசஸ் பார்க்கணும், நிறைய பீப்புளோட கல்ச்சர்ஸ் தெரிஞ்சுக்கணும், அவங்க ஃபுட்டு ட்ரை பண்ணணும் அப்படின்னா எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஆசை தான். ஸோ இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் நம்ம அதை தான் பண்ண போகிறோம்.
நிறைய பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறதுனால பெங்களூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுங்கள்.
நம்ம பெங்களூரில் இருக்கக்கூடிய சீசன்ஸுக்கு தான் வந்திருக்கிறோம். நல்ல பசி வேறு, டைம் 5 o'clock மேலே ஆயிடுச்சு. ஸோ இதுதான் கைஸ் ஹோட்டலோட உள்ளே இருக்கக்கூடிய வியூ. ஸ்டார்டருக்கு சிக்கன் கபாப் வாங்கினோம். நாங்கள் மலபார் பிரியாணி கேட்டிருந்தோம், ஆனால் காலி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டாங்க. இது நார்மல் பிரியாணி தான். இதோட டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்னா, ரொம்ப ஸ்பைஸியாகவும் இல்லாமல் லோவாகவும் இல்லாமல் நல்லா மீடியமாக இருந்தது. பீசஸ் கூட ஓகேவாக இருந்தது. இது கூட கிரேவி கொடுத்துருந்தாங்க. இதோட ரேட்டு 280. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு டெசர்ட்டுக்கு குலாப் ஜாமுனும் பசங்களுக்கு ஐஸ்கிரீமும் வாங்கி கொடுத்தோம். நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நம்ம வரும்போதும் இதே மாதிரி தூறல் தான் போட்டுச்சு, இப்போ போகும்போதும் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த விலாக் உங்கள் எல்லாேருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் மீட் பண்ணுறேன். அன்டில் தட் பை பை ஃப்ரம் லிஹாஸ் விலாக்ஸ்.